காப்பி கேட் மூவி பார்த்துருப்பீங்க. காப்பி கேட் பறவை பார்த்துருக்கீங்களா? ஆமாங்க இருக்கு. இந்த பறவை தான் லயர் பேர்டுன்னு சொல்றாங்க. இந்த பறவையால கேட்குற எந்த சவுண்டா இருந்தாலும் மிமிக் பண்ண முடியுமா? அதாவது எந்த பறவைக்கும் இல்லாத அளவுக்கு இதோட குரல் வளையம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான். இந்த பறவை எந்த சவுண்டு கேட்டாலும் கிளியரா மிமிக் பண்ணுமா? அதாவது செயின்சா சவுண்டு, ஆம்புலன்ஸ் சவுண்டு, அப்புறம் கன்ஷாட் சவுண்டு, இதை எல்லாத்தையுமே கிளியரா மிமிக் பண்ணுமா? பறவை ஃபேமிலியில் 2 வகை இருக்கான். ஒன்று சூபப் லயர் பேர்டுன்றாங்க, இன்னொன்று ஆல்பர்ட் லயர் பேர்டுன்றாங்க. இதில் ஆல்பர்ட் லயர் பேர்டுன்னு சொல்கிற இந்த பறவை சூபப் லயர் பேர்டு மாதிரி தான் இருக்குமா, ஆனால் இதெல்லாம் மிமிக் பண்ண முடியாதான். இதுவே இந்த சூபப் லயர் பேர்டு சூப்பராக மிமிக் பண்ணுமா. இந்த பறவை முழுசாக வளர்ந்த ஒரு கோழி போல இருக்குமா. இந்த பறவை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா தப்பி தவறி இந்த பறவை கிட்ட வாய் கொடுத்துறாதீங்க, அதோட உங்களை வச்சு செஞ்சு அனுப்பிடும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ அதனால நம்ம சேனலை